ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூணாவது சளிக்கு வந்து நான் சொல்ல போகிற கஷாயம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சித்தத்தை கஷாயம் சொல்லுவாங்க. இது பேர் வந்து சித்தத்தை. இது வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சளிக்கு வந்து ஆல்ரெடி 2 வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி கஷாயம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு கஷாயம் சொல்லியிருக்கேன். இப்போ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சித்தத்தை கஷாயம். இப்போ எதுக்காக வந்து நான் சித்தத்தை கஷாயம் வந்து எடுத்தேன்னா, என் பொண்ணுக்கு வந்து லாஸ்ட் 2 வீக்ஸாக நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணவே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நல்லா வந்து சளி பிடிச்சிச்சு. அது ரன்னிங் நோஸ் இருந்தது. ரன்னிங் நோஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து நெஞ்சில் சளி சேர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து நான் இங்கிலீஷ் மெடிசனை விட நம்ம இந்த மாதிரி நாட்டு மருந்து கொடுத்தோம்னா உடனே நான் வந்து உண்மையை சொல்றேன், இங்கிலீஷ் மெடிசன் வந்து 2 வாட்டி கொடுத்தேன், குறையவே இல்லை. அவளுக்கு இன்னும் சளி தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இது இங்கிலீஷ் மெடிசன் நமக்கு ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு குழந்தைக்கு எப்பவும் போல நாட்டு மருந்து கொடுத்தேன். இந்த சித்தத்தை கொடுத்தேன். இது கொடுத்த உடனே மறுநாள் நான் வந்து கொடுத்தேன். அன்னைக்கு தலைக்கு ஊத்திட்டு காலையில இதை கொடுத்துட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா நான் வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனேன். இந்த மாதிரி சளி சரியாகலன்னு அவர் வேற மருந்து கொடுத்தாரு. ஆனா அந்த மருந்து கொடுக்கவே இல்லை. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தத்தையே நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு. குழந்தைக்கு வந்து நெஞ்சில் இருக்க சளி எல்லாமே கரைஞ்சிச்சு. ஸோ மறுநாள்ல இருந்து அவளுக்கு ரன்னிங் நோஸும் இல்லை, இரும்பலும் இல்லை, தும்பலும் இல்லை, எதுவுமே இல்லை. ஸோ ஃபுல்லாக கியூர் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து சாப்பாடு நல்லா கியூராக அவளுக்கு கேட்கும் போது சரி நம்மளும் மற்ற குழந்தைங்களுக்கு இந்த கஷாயம் கொடுக்கலான்றதுனால தான் இது வந்து சித்தத்தை இந்த வாட்டி வீடியோ எடுத்தேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தத்தை வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நெஞ்சில் இருக்க சளியை வந்து கண்டிப்பாக கரைச்சி எடுத்துரும், நோஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பல், குழந்தைங்களுக்கு வந்து நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருமிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்தத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இருமல் வந்து கம்மியாகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த சித்தத்தை சாப்பிட்டீங்கன்னா நல்லா வந்து பசியும் எடுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 monthsலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 months. 3 monthsலேருந்து ஃபுல் பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் இந்த கஷாயம் குடிக்கலாம். இப்போ வந்து குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவள் வந்து 11 months பேபி தான். ஸோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாலாடை கஷாயம் தான் கொடுப்பேன். ஸோ என்னோட பாலாடை வந்து இந்த ஒரே ஒரு பாலாடை கஷாயம் தான் குடிச்சா அவளுக்கு நெஞ்சில் இருக்க சளி எல்லாமே கஞ்சுது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா என் சின்ன பொண்ணுக்கு ஒரு பாலாடை, என் பெரிய பொண்ணுக்கு 2 பாலாடை. ஸோ அதே மாதிரி தான் மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சித்தத்தை வந்து ரொம்ப காரம் பிளஸ் வந்து விறுவிறுன்னு வந்து ஜில்லுன்னு ஒரு மாதிரி விறுவிறுன்னு இருக்கும். அது குழந்தைங்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ இதுல வந்து நீங்க வந்து வெறும் சித்தத்தை மட்டும் கொதிக்க வச்சு கொஞ்சம் இந்த சைஸ்க்கு அளவுக்கு எடுத்துட்டு இதை வந்து நல்லா இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா கல்லு மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா மத்துல வச்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு தண்ணியில வச்சு அதுல ஜிஜினா ஹாய் சொல்லுமா. ஹாய் ஹாய் பூஜி இதுல விட்டு இதை வந்து சித்தத்தை வந்து நல்லா வந்து மத்துல வச்சு நல்லா நசுக்கிட்டு இல்ல ஒரு கல் வச்சு நசுக்கிட்டு கொஞ்சோண்டு ஒரு வாட்டர் கொஞ்சோண்டு தண்ணியில வச்சு நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அது நல்லா ஆறணுன்னே கொடுக்கணும். இது எப்படி செய்யுதுன்றது நான் வீடியோவும் உங்களுக்கு காட்டுறேன். அதுல நெக்ஸ்ட் இப்ப பேசிட்டு அதுக்கப்புறம் போட்டு காட்டுறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து சித்தத்தை வந்து ரொம்பவே நல்லது குழந்தைங்களுக்கு. என் பெரிய பொண்ணுக்கும் சளி கியூர் ஆயிடுச்சு, சின்ன பொண்ணுக்கும் கியூர் ஆயிடுச்சு. ஸோ நீங்க உங்க வீட்டுல வந்து உங்க குழந்தைங்களுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கம்மியா கொடுங்க, பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது 1/2 glass 1 tumbler அந்த அளவுக்கு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சித்தத்தை நல்லா வந்து ஒரு பெரிய 1 glass தண்ணியில வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில வந்து இதை நம்ம குடிச்சோம்னா கூட நமக்கு பெரியவங்களுக்கு நல்ல இருமல் சளி வந்து கண்டிப்பா கேட்கும். ஸோ அதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சித்தத்தை எப்படி கஷாயம் பண்றதுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வந்து ஒரு புது கெஸ்ட் வந்திருக்காங்க. கெஸ்ட் இல்லை, எங்க வீட்டோட ஒருத்தர் அட்டாச் ஆயிட்டாங்க. ஃப்ளோரா ஹர்ஷியா, இது பேர் என்னம்மா? கௌரி. இது பேர் நாங்க வச்சிருக்கிறது கௌரி. இது எப்ப வந்தாலும் நம்ம சொல்ற பேச்செல்லாம் கேட்குமா. நம்ம போய் நின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபுட்டு கேட்கும். என்ன கொடுத்தாலும் சாப்பிடுமா, நம்ம முட்டை போட்டாலும் சாப்பிடுமா, சிக்கன் போட்டாலும் சாப்பிடுமா, சாதம் கொடுத்தாலும் சாப்பிடுமா. நான் வந்து சாதம் போட்டு பார்த்து சாப்பிடுது. அப்புறம் ஆனா வந்து கொஞ்சம் நிறைய கொடுத்தோன்னா வந்து அது ஒரு வயிறு வந்து வீங்கிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி அந்த ஃபுட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற ஃபுட்டு தான் கொடுக்கணும். அவ்வளோதான். இது ஜிஜினம்மா வந்து நடக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஹாய் சொல்லு ஜிஜினா, அம்மா பார்க்குறேன். அச்சா ஹாய் சொல்லு. என்ன பண்ற? நான் வந்து ஒரு பில்டிங் ஹவுஸ் பண்ணேன்.
அவள் வந்து ஹவுஸ் பண்ணுறாலாம். என் பொண்ணு சின்ன பொண்ணு வந்து நடக்கிறது ட்ரை பண்ணிட்டு இருக்கா. சரி ஓகே, இப்போ வந்து இந்த சித்திரத்தை கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு தான் உங்களுக்கு வீடியோ காட்ட போகிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சித்திரத்தை வந்து இந்த சைஸ்க்கு எடுத்திருக்கேன். இந்த சைஸ்க்கு எடுத்திருக்கேன் வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு நசுக்கிடணும். நான் வந்து மற்ற வச்சு நசுக்கிறேன். நசுக்கிட்டோன்னா இது வந்து நல்லா உடஞ்சிரும். ஸோ அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சு வந்து பார்த்திங்கன்னா டார்க்காக ஆரஞ்சு கலரில் ஷேடு வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். நான் இப்போ வந்து இது நல்லா கொதிச்சதுக்காக காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சித்திரத்தை வந்து நல்லா கொதிச்சுட்டு வந்து டார்க் ஆரஞ்சு ஷேடில் ஒரு மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து வடிகட்டணும். வடிகட்டிட்டு குழந்தைக்கு வந்து ஒரே ஒரு பாலாடை தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடிகட்டி எடுத்துட்டேன். ஃபுல்லாக வந்து இந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு சார் வந்து நல்லா வடிகட்டிச்சு. உங்களுக்கு தெரியுது டார்க் ஆரஞ்சு மாதிரி சன் ஷேடில் வந்துடுச்சு. ஸோ இப்போ இதை சூடு ஆடுறதுக்கப்புறம் பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ இந்த கஷாயம் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒன்ஸ் கியூர் ஆனதுக்கப்புறம் சளி சரியானதுக்கப்புறம் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சளிக்கு வந்து நான் 2 கஷாயம் ஆல்ரெடி போட்டிருந்தேன். ஒன்று வந்து கற்பூரவள்ளி கஷாயம், இன்னொன்று வந்து சுக்கு கஷாயம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை தான் கொடுக்கணும். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த இது தாங்குற சக்தி வந்து கிடையாது. ஸோ இப்போ சித்தத்தையே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் காரம், கற்பூரவள்ளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும். அப்புறம் சுக்கு வந்து அதுவும் காரம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாலாடை தான். அதுவும் இல்லாமல் வந்து நான் இது வந்து தேன், பனவெல்லம், சர்க்கரை இதெல்லாம் வச்சு எதுவும் கொடுப்பேன். அப்படியே ஒரே ஒரு பாலாடை கொடுத்துட்டேன்னா அது உடனே கியூர் ஆகிடும். அப்புறம் வந்து இந்த இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான். ஒரு வாட்டி சுக்கு குத்தனா இன்னொரு வாட்டி ஒரு நாள் கழிச்சு திரும்ப மறுபடியும் வந்து சித்திரத்தை கொடுக்கலாம். திரும்ப இன்னொரு நாள் கிட்ட கற்பூரவள்ளி கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ வந்து குளிர்காலன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சளி வந்து சேர்த்துட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இப்படி ஒரு பாலாடை கஷாயம் கொடுத்துட்டு இருக்கும்போது சளி வந்து சேராது. ஸோ அந்த இரும்பல் நைட்டு குழந்தைங்க தூங்கும்போது இரும்பல் அந்த பிரச்சனை எல்லாம் கண்டிப்பாக இந்த சித்திரத்தில் இருக்காது. அப்புறம் வந்து வேற என்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சித்தத்தை வந்து ரொம்ப ஹீட்டு அதனாலதான் வந்து சளி வந்து உடனே கியூர் ஆகுது. ஸோ இது வந்து ரொம்ப நம்ம கொடுத்துட்டே இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்க. கொடுத்துட்டே இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பாடி ஹீட் ஆயிடும். ஸோ அதனால வந்து ஒரு பாலாடை வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.